என்ன சொல்லணும்? வணக்கம் மகளே, நீங்க டேய் என்னடா என்னடா பாக்குறீங்க? வணக்கம் மகளே, நீங்க பாக்குறது கேக்குறது மண்டபத்திரம். நீங்க பார்க்க வர வீடியோ என்னன்னா நூடுல்ஸ் சேலஞ்ச். சோத்துல சாம்பாரா அப்ப கறி குழம்பு. என்னடா பார்த்தா நூடுல்ஸ் சொல்ல நினைக்காதீங்க. நூடுல்ஸ்ல சாமின். விளையாடடா. சரி சொல்லு. சொல்லு. என்னடா இப்போ நூடுல்ஸ் நினைக்காதீங்க. போன வாட்டி பார்த்தது வந்து 2x ஸ்பைசி. இந்த வாட்டி குவாலிட்டி பொறுத்து யாரு முதல்ல சாப்பிடுறாங்களோ அவங்க தான் வின்னு. ஆனா போன வாட்டி பர்கர் சேலஞ்ச் தானே. காமெடி வேணாம். காமெடியை தவிர்ப்போம். ஓகே? மாஸ்டர் பண்ணலாமா? ஸ்டார்ட். இருடா. சுமாரி சேவக உனக்கு தெரியாது. 2 3 தம்பி டீசென்ட் வேணா ஸ்பூனை தூக்கி போடு. அம்மா அவன் போடுன்னா போட்டுடுவாம்மா. என்னடி பண்றான்? பொறுமையா காலில் சுகர் மாத்திரை போடல, கை கால்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டா. என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற? என்ன விமலு கண்ணு வெளியே வருது, அடிச்சுக்கிச்சா? கடுப்பாதுடா. நம்மளால நமக்கும் பிரயோஜனம் இல்லை, நம்மளை அண்டினவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு வாழ்க்கை வரும். விமல் என்ன சொம்ம நினைச்சிட்டியா? என்ன இது? கீழே சாப்பிடுறா. அதுதான் இஷ்டம். அப்ப ஜெயிக்க போகுது. அப்படியே தான் வச்சிருக்கு. நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே. ஏன்டா அந்த திருட்டு பறவை பாக்குற? நீ பொத்திட்டு உட்கார்ற. அக்கல கை விட்டு தேடுறான், நோண்டி வாடைய பிச்சு கொடுப்பான். அது சாமின் சரியா? ரோல் மாரி சுருட்டி அமுக்காத. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விமல் ஜெயிச்சிட்டான். சரண்யா லாஸ்ட் வீக் பார்த்துன்னு தான் இருக்கும் போல. இது பாதி தட்டு அப்படியே இருக்குது. அப்படியே போயிடணும். என்னடா காமெடி பண்றீங்க? ஒரு அளவு வேணாமா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மொரட்டி சாரி கார்த்திக். ரெண்டு பீஸ் இருக்கு. இன்னும் இது முடிய போறதில்ல. கேஸ் ஆயிடுச்சான் இவருக்கு. கேஸ் ஆயிடுச்சான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிலிண்டர் ஆயிடும். இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதடா. நான் வேற கேக் வாங்கி தரேன்டா. ஏய் என்ன மட்டும் அதிகமா போட்டீங்களா? சரி சரி. அப்புறம் அவன் மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுங்க. வாயில தான். இவன் திருந்தலடி, இன்னும் திருந்தவே இல்ல. ஜோக் வேணாம். சந்தியா கரெக்டா போட்டியா? கரெக்டா போடுது. இல்ல கம்மியா போட்டேன். கம்மியா போட்டியா? நான் அப்பயே கேட்டேன் தானே உங்கள்கிட்ட. கரெக்டா தான் போட்டேன்.
ஓகே ஜெயிக்க முன்னாடி அப்படின்னு பண்றக்கூடாது. என்ன வன்மம் நீ வாந்தி எடுத்துறாத அவன் தட்டுல பாவம் சாப்பிட்டுக்கிறான். இல்ல காமெடி ட்ரை பண்றாரு. மக்களே சிரிச்சிருங்க. இப்போ இவன் ஒரு காமெடி பண்ண போறாரு. இவர் சமாளிக்க ட்ரை பண்ணுகிறாரு. A few moments later. தேர்ட் விக்கி. இது வேஸ்ட் எப்பயுமே லாஸ்ட்ல வருது. இல்ல எனக்கு புரியல. அவன் தட்டு கால இருந்து அங்க போய் பாதி இருக்கட்டும் அப்படியே. கேக்குறல்ல யாரா நீ? ஐயா தண்ணி கேன் போட வந்தேன். பைசப் ஃபோர்ஸ் காட்டுறாரு நம்ம கோட்டையில. மூலதால பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தற்குறி, மர்டலி, விக்கோய். இது வேஸ்ட். என்ன மூலதாலன்னு பார்த்தாச்சியா பைசப் கூட இல்லையே. அர்னால்டு தம்பி வந்துட்டாரு. இல்ல அர்னால்டோட அண்ணன். இல்ல விட்டு அர்னால்டு இங்க என்ன இருக்காங்க? ஏய் அர்னால்டோட அண்ணன்டா அவன். நெக்ஸ்ட் என்ன பண்ணனும்? பிகாஸ் அர்னால்டு நான் தானே. டேய் என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானே அது இப்படி பேசிட்டு போறான்? ஒராகி வீடியோல கட் பண்ணி போடலாம். இப்படியா பாத்ரூம் போறது போல அதுக்குள்ள கட்டிங் ப்ரோ கட்டிங். எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் டன். இது சாப்பிடல இன்னும். ஏய் எங்க அவ்வளவுதான் டைமே முடிஞ்சிச்சு. சங்கீத ஸ்வரங்கள் அவன் 3 பேரும் 5 நிமிஷத்துக்குள்ள சாப்பிடலாம். மயக்கம். சரி எதனா சொல்லணுமா? ஒண்ணும் இல்ல. அடுத்து என்ன சாப்பிடணும் நீங்க சொன்னீங்கன்னா என்ன உன் ஆளுக்கு ப்ரப்போஸ் பண்றேன்னா இதுலயே பண்ணு. பேபி ஐ வில் கம் ஃபார் யூ ஒன்லி பேபி. ஆனா பேபி தான் இல்ல. என்ன சார் பண்ற? கொக்கு பிடிக்குது. ஏய் தவறு. காப்பிரைட். காப்பி. ஓ அப்பா गाइस சீக்கிரமா 5 லட்சத்தை டெபாசிட் பண்ணி விட்டீங்கன்னா நாங்க அடுத்த வீடியோக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். அடுத்து வந்து நாங்க இந்த அனாதாசிரமம் இது போலாம் நினைக்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் இவருக்கே சோத்துக்கு வைக்கல, இவர் அனாதாசிரமத்துக்கு போட போறாராம். நீ அதை இப்படியே பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அது ஆஃப் பண்ணலையா? முடிச்சுமா நம்ம கிளம்புவோமா? கடை சாத்துவோம். வணக்கம். எந்த சாப்பாடு இருக்கு? வணக்கம் நன்றி. வணக்கம் போதும். எப்பயும் போல நம்ம ஏய் எண்டிங் எப்பயும் போல நம்ம நம்பர் எஸ்கே தான் கேமரா மேன். பிடிச்சதால தான் நல்லா வரும் நல்லா வரும் நல்லா வரும். அல்ல பட்டுங்க.